கையில் கறி சோறு மற்ற தரமான இன்னும் ஒரே ஒரு சத்தியம் பண்ண மாட்டேன். என்ன ஏன் சாப்பாடு எடுத்து சாப்பிட மாட்டேன்? சத்தியமா மாட்டேன். ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? Flashback. ஹலோ மாஸ்டர் ஷீஃபு. ஹாய். ஹலோ ஹாய். கால் பண்ணியா? என்னங்க இப்படி பேசுகிறான்? இந்த லாக்டவுன் சொல்கிறேன். நல்ல கனவு வச்சான். பொங்கல் இப்போ தான் வந்தது. அதுக்குள்ள கனவு எப்போ பார்த்து டெலிவரி இருக்கிறத ப்ரூவ் பண்ணிடுறாங்க. இவரை நினைச்சு கனவு காணும்போது சரி தேவையில்லை. நான் நைட்டு இல்லை இந்த ஐரிமீன் குழம்புன்ற மாதிரி சில பார்த்தேன். சரி போ சாப்பிட்டு பார்க்கலான்னு. சரி கூட நீ செவ்வாழை நீ இருக்கியே, சரி உன்னை கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன். கொய்யால ஓவராக பேசிகிட்டு இருக்கிறேன். நான் தனியாக கிளம்புறேன்டா. ஒரு ஐரிமீன் குழம்பு தானே காலி போட்டு திரும்ப வரடா பாரு. இதெல்லாம் வெற்றியுமே இல்லாமல் நான் திரும்ப வந்து இருக்க மாட்டேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வராது என்னடா அப்படி வாழ்க்கை இழந்துடா. நம்ம நட்பு இல்லை அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு நீ இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னா நேரம் போய்டும். நீ சீக்கிரம் கிளம்பி வா. ஒரு வார்த்தை தான் சொன்னேன் ஐரிமீன் குழம்புன்னு சொல்லிட்டு ஆளையே மாறிட்டான் பாஸ். சரி ஓகே, நான் போய் ரெடியாகிறேன். இப்படியே போனால் நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாப்பிடணும்னு விஷயத்துக்கு போகிறப்போ சூப்பராக போகணும். பார்க்குறேன். பாய். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ட்ரிப்பி பாண்டா. நான் பேர் தான் கார்த்திக். நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் வீடியோ ஃபுட் ரிவ்யூஸ் போட்டுட்ருப்பேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் மீட் பண்ணி. ஆஃப்டர் செகண்ட் வீக் அப்புறம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணுறோம். அண்ட் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்கிற கறி பாக்ஸ் ரெஸ்டாரண்ட்டு தான் நாங்கள் இருக்கோம். நம்ம கறி பாக்ஸில் நீங்கள் எது சொல்லுவீங்க? எங்கள்கிட்ட வந்து மதுரை அயில மீன் இந்த கஸ்டமரை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. அந்த அயில மீன் குழம்பு எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு. விரால் மீன் ஃப்ரை, விரால் மீன் குழம்பு, அந்த மாதிரி எல்லாமே மிளகு வறுவல், மட்டன் மிளகு, ப்ரான் மிளகு வறுவல், கோழி மிளகு வறுவல், மட்டன் மிளகு வறுவல், அப்படியே வித்தியாசமாக கறி தோசை, இன்னும் மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, அவங்களுக்கு திருப்தியான முறையில் இருக்கும் கறி தோசை. ஸோ சார் சொல்கிறப்போவே நமக்கு தெரியுது எவ்வளோ ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு டிஷ்ஷஸ் இங்கே சர்வ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ சொல்கிறாரு, டேஸ்ட் பண்ணாமல் இருப்போமா? ஸோ கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுவோம். முதல்ல எது ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. முதல்ல நான் ஆரம்பிச்சிடுறேன். எத்தனை ஆண்டுகளாக காத்துட்டு இருக்கிறது டேஸ்ட்டில் தெரியுது. ஒரு நல்ல ஒரு ஸ்பைசியான பிரியாணி பாஸ். உண்மையிலே மீன் போட்டிருக்காங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. யார் பெற்ற மீனோ மீனோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ முள் வந்து இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப இல்லை. இந்த மசாலாவோட சென்ஸ் நல்லாவே இருக்குது. சீரியஸாக பஸ் பசி. இது வந்து பார்த்திங்கன்னா லைக் பிரெயின். என் லைஃப்பில் இது நான் சாப்பிட்டதே இல்லை. அண்ட் இதோட நம்ம ஆம்லெட் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. சாரி, இது வந்து கறி தோசை. ஸோ கறி தோசை அண்டு கொஞ்சம் குருமா எல்லாமே கடிச்சு ஊற்றணும். நீ உணர்ச்சி வச்சத்தை அடக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது. லெமன் இது பார்த்தீங்கன்னா கறி தோசை ஒரு துண்டு. நமக்கு இல்லை, நமக்கு பிரெயின் சுத்தமாக இல்லை. ஒரு பிரியாணி
ஒரு குருமா சேர்த்து சாப்பிட்டேன். அல்டிமேட் போங்க. அண்ணன் இல்லை எதுக்குல பாக்க சாப்பாட்டுக்கு ஒன்று மறந்துட்டா. ஐயோ பாவம் எம்டி பிளேட்டை வச்சுருக்க பாருங்க. என்னம்மா போய் சாப்பிட்டு காலியாக இருக்கு. இதெல்லாம் மிச்சம் வச்சாதானடா. கேமரா மேனு ஒருத்தர் நமக்காக கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறானே, அவன் சாப்பிட்ணு மீன் கெட்டசிட்டி ஷேரிங் ஒரு இளவம் வேணும். இது ஏன் பறக்குற. அப்புறம் இந்த கறி தோசையோட ஒரு டிப்பு கறி தோசைக்கும் இந்த ஐரமீன் குழம்புக்கும் ஃபென்டாஸ்டிக் காம்பினேஷன். நீங்கள் தனியாக சாப்பிட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. கறி தோசையோடு இந்த டிஷ்ஷை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட். யூ வில் பி இன் ஹெவன். எப்படி சாப்பிட்றது அண்ணன் சொல்கிறேன். சாப் வளர ஃபுல்ல சாப்பிட்டு வயிறா இல்ல செங்கச்சூளையா? உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும். தண்ணி குடிக்கலாம். அதெல்லாம் அப்புறம் குடிச்சிக்கலாம்டா. இது என்னது? ஆள் பார்க்க ரொம்ப சொல்லியா இருக்கும். நான் வெட்டி வெட்டுறேன். நம்ம இது வரைக்கும் பண்ண வீடியோவில் ரொம்ப டீசெண்டாக இருந்திருக்கிறோம். இன்னைக்கு என்னன்னு தெரியல. ஏன் நான் ராஜ்கிரண் ஃபேனாக மாறிட்டோமா? நான் நெப்போலியன் ஃபேனாக மாறிட்டேனே. வெரி குட். எங்ககிட்ட வந்து ஸ்டார்டிங்கில் கேட்டார், தம்பி உங்களை 2 பேரை பார்த்தா பிஞ்சு மாதிரி இருக்கீங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்ட்டு. நம்மளை பற்றி தெரியல போல இருக்கு. பேர் தான் ட்ரிப்பி பாண்டா, ஆனால் ட்ரிப்பு எல்லாம் சோத்தை தண்ணி தான் போயிட்டுருக்குது. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இதை வந்து அவன் காலையில் கேலண்டரில் படித்த நான் பார்த்தேன். ரொம்ப பேசுறது இருக்கிறான். பரோட்டா மொத்தமாக அடிச்சிட கொஞ்சோண்டு வை. கொஞ்சம்னா கை போட்டு எடுக்கிறது சாய்பாபா எப்படி இருந்துச்சு டேஸ்ட் எல்லாம்? கண்டிப்பாக நான் 2 விஷயம் சொல்லி அவ்வளோ. டேஸ்ட் அல்டிமேட். சிக்கன் கறி தோசை கூட விரால் மீன் குழம்பு அல்டிமேட்டு. 2வது மேனேஜ்மெண்ட் சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க, சான்ஸே இல்லை. அண்ட் ஒன் மோர் திங், வேர்டிங்ஸாக எப்படி இருக்குது இந்த ஐடியாவில்? இது நம்ம கார்பரேட் ஐடியாஸ் தான். ஸோ அங்கே நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை இங்கே உள்ள ஸ்டைலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அதே வேர்டிங்ஸ் தான். பட் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அதை வந்து கஸ்டமர்ஸுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ். பட் அதுலேருந்து நம்ம யூனிக்காக என்ன பண்ண முடியுங்கிறத எடுத்து கொண்டு வந்தது. இங்கே உள்ள ஒவ்வொரு டைட்டிலுமே ஒரு கடைக்கான பேராக வைக்கலாம். கரி பாக்ஸில் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் rather than the taste. என்ன அது தனியாக டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லாமல், ஆம்பியன்ஸ் அப்படிங்கிறது சொல்லாமல், எக்ஸ்பீரியன்ஸ் தட் யூ கெட் when you have food in curry box. அது டுகெதர் அந்த ஃபுட்டோட டேஸ்ட்டு, உங்களுக்கு கொடுக்குற சர்வீஸ் அந்த ஆம்பியன்ஸ், இந்த டுகெதர் கிடைக்குது இல்லையா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இப்போ அத்தன்டிக் ட்ரெடிஷ்னல் ஊரில் கிராமத்தில் தாத்தா பாட்டி இருந்த டயத்தில் மண் சட்டியில் சமைச்சு மண் தட்டில் சாப்பிட்டோம் அப்படிங்கிற அதே ஃபீலை இங்கே கொடுக்கணும். அதனால தான் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எல்லாமே மண் மட்டும்தான் இருக்கும். ஒரு பாத்திரமோ எதுவுமே டேபிளில் வர்றது, கஸ்டமர்ஸுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா மண்ணை தவிர எதுவுமே. ஏன்னா திஸ் ஷுட் இன்ஸ்பயர் மோர் பீப்புள் டு யூஸ் க்ளே பாட்ஸ் அண்ட் க்ளே டம்ளர். இந்த மெட்டீரியலில் பண்ணுங்கள், பிளாஸ்டிக்காக அவாய்ட் பண்ணணும். அதை நான் மட்டும் பண்ணால் இன்றைக்கி வந்து நம்ம வேர்ல்டுக்கு வந்து நல்லதா அப்படின்னா இட்ஸ் வெரி நெக்லிஜிபிள். இதே வந்து சென்னையில் இதை பார்த்து இன்னொரு 100 ரெஸ்டாரண்ட் வந்து மண் பாத்திரத்துலேயே கொடுத்து, ஏன்னா இது சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கும்போது நம்மளும் ஏன் பண்ண முடியாதுன்னு நினச்சி இன்னும் 100 ரெஸ்டாரண்ட் இதை பண்ணாங்க அப்படின்னா அங்கே தான் சக்ஸஸ். ஸோ இங்கே ட்ரிப்பி பண்ண சார்பாக நீங்கள் தேங்க்யூ ஸோ மச். நாளைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் நிறைய இனோவேஷன் கண்டிப்பாக எப்போனாலும் அப்ரோச் பண்ணுங்கள். இன் டர்ம்ஸ் ஆஃப் கைடன்ஸ் எல்லாருக்குமே சந்தோஷமாக பண்ணுறேன். தேங்க்யூ. கண்டிப்பாக அது நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணிட்டுருக்கீங்க. அதனால தான் பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டீங்க. ஆமாம், நீங்கள் பைக்கில் போன வீடியோவில் நான் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த கண்டினியூட்டி விட்டுறாதீங்க, பிரேக் பெருசாக விடாது. ரெகுலராக பண்ணி சாதிக்கிறானா கொரோனான்றானுங்க, வேவ் 2ன்றானுங்க, பேண்டமிக், வீட்டை விட்டு கால் எடுத்து வச்சா வீட்டை காலையே வெட்டுறாங்க. நாங்கள் எங்கேருந்து பண்ணுறது? much later. ஸோ கைஸ், எஸ் ஃபைனலி லன்ச் முடிஞ்சாச்சு. நம்ம கறி பாக்ஸ் கிட்ட விட்டு நம்ம வெளியே போயிடுறோம். சூப்பர் டெலிஷியஸான ஒரு லன்ச் அண்ட் ஒரு காம்போ பேக்கேஜ் மாதிரி கொடுத்தாங்க நமக்கு.
இட் வாஸ் a well deserved having a lunch in this time. டிஸ்கிரிப்ஷன் நான் போடுறேன், ஸோ பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. ஸோ பேண்டமிக் சுச்சுவேஷனில் லைக் பி சேஃப். எஸ், மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு ட்ரிப்பி பாண்டா. மேலும் மேலும் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். பாய்.